வெல்கம் டு ஏஆர்எஸ்ஷைன். இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பார்த்தலாம். சீரகம், மிளகு, ஸ்டார் பூ, கிராம்பு, சோம்பு, கசகசா, ஏலக்காய், பட்டை, இலை. ஸோ இந்த மாதிரி நம்ம எடுத்துருக்கோம். இது என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு கடாயில் வறுத்துட போகிறோம். ஃப்ளேம் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு நம்ம இந்த கடாயில் போட்டு சும்மா லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ கடாயில் போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கருகாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஜாரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம கிரைண்ட் பண்ண போகிறோம். நல்லா பொடிசாக வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். மசாலா மாதிரி கிரைண்ட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ கிரைண்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு பாத்திரத்தை வந்து வைக்க போகிறோம். வச்சுட்டு பாத்திரம் சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து 1/2 லிட்டர் அளவுக்கு ஆயில் எடுத்து வச்சுருக்கோம். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வந்து சூடாகிடுச்சு. ஆயில் ஆட் பண்ணி போகிறோம். நான் வந்து 1/2 லிட்டர் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா 4 பட்டை போட்டிருக்கோம். ஸோ 4 கிராம்பு, 2 ஸ்பூன் சோம்பு, 5 ஏலக்காய், 2 ஸ்பூன் சீரகம், ஓகே, மறுபடியும் 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கோம். இலை போட்டாச்சு. இஞ்சி பூண்டு விழுது, ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்க நறுக்கிய வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். நான் வெங்காயம் எவ்வளோ எடுத்திருக்கேன்னு பார்த்திங்கன்னா, ஒரு 15 வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். அது பார்த்திங்கன்னா 1 kg அளவுக்கு இருக்கும் வெங்காயம் மட்டுமே. நான் 1 கிலோ வெங்காயம், 1 கிலோ தக்காளி, அந்த மாதிரி ரேஞ்சில் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போது நான் 1 கிலோ அளவுக்கு நறுக்கிய தக்காளியை வந்து ஆட் பண்ணிடுறேன். இப்போ நல்லாவே வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும் தக்காளி. அதனால் வந்து நான் மசிச்சு விட்டுட்ருக்கேன். இப்போ நல்லா தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிடுறோம். நான் ஃபுல்லாகவே அரைச்சி
ஃபுல் மசாலையுமே அதில் ஆட் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம். நான் வீட்டு மிளகாத்தூள் தான் போடுறேன். தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஸோ வீட்டில் நம்ம அரைச்சி வைக்கிற குழம்பு மிளகாத்தூள் தான் நான் ஆட் பண்ணுறேன். நான் பார்த்திங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் போடுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எலுமிச்சம் ஜூஸ் வந்து ஒரு 4 எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். ஸோ அதையும் ஜூஸாக நம்ம ஆட் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் 1 கப் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம ஆட் பண்ணிடுறோம். புதினா இலை போடுறோம். நான் வந்து 1 கட்டு புதினா இலை எடுத்திருக்கேன். ஸோ அதையும் ஆட் பண்ணிட்டாச்சு. அப்புறம் கொத்தமல்லி இலை 1 கட்டு, அதையும் ஆட் பண்ணுறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா எல்லாமே நல்லா வேகட்டும். இப்போ நான் வந்து 2 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணுறோம். நான் வந்து அலசி தான் ஆட் பண்ணுறேன். நல்லா சுத்தம் பண்ணி கழுவிட்டு அதுக்கப்புறமா நான் இந்த மசாலாவில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ண போகிறோம். இப்போ உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு எனக்கு கறி வேகணும் இல்லையா, ஸோ அந்த ரீசனுக்காக நம்ம மூடி போட்டுட்டு ஸோ வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ கறி நல்லா வெந்து போச்சு. இப்போது எடுத்து வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை கழுவி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து யூனிட்டி அரிசி தான் வாங்கியிருக்கேன். யூனிட்டி வந்து நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் யூனிட்டி அரிசியை வந்து 1/2 அன் ஹவர் ஊற வச்சு அலசி அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மசாலாவோட ஆட் பண்ணிவிடுங்க. நான் வந்து 2 கிலோ அளவுக்கு நான் அரிசி ஆட் பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு நம்ம அரிசி எடுத்துக்கிறோமோ, இப்போ 1 கிலோ அரிசினா 2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணணும். அதுதான் கணக்கு. இப்போ வந்து 4 கிளாஸ் வந்து நம்ம அரிசி எடுத்துருக்கோம் அப்படின்னா 8 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணணும். நான் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் 8 கிளாஸ் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் வந்து
நான் 14 கிளாஸ் வந்து நான் வந்து தண்ணி ஆட் பண்ண போகிறேன். 2 டம்ளர் வந்து ஆல்ரெடி நான் ஆட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் அந்த 2 டம்ளரோட தண்ணி வந்து ஆட் பண்ண தேவையில்லை. இப்போ வந்து 14 கிளாஸ் வந்து நான் ஆட் பண்ண போகிறேன் தண்ணி. நான் வந்து மெஷர் பண்ணி தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா தண்ணி அதிகமாகிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஒரு மாதிரி ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். அதனால் தண்ணி வந்து கரெக்டாகவே ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மூடி போட்டு மூட போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து மூடி போட்டு மூடிட்டதுக்கப்புறமா தம் போட போகிறோம். அது எப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம தம் போடுற மெத்தட் பார்த்திங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி எடுத்துக்கணும். நம்ம பிரியாணி போடுற அந்த பாத்திரத்து மேலே ஒரு தட்டு வச்சு மூடிட்டு அதுக்கு மேலே ஒரு சுடுதண்ணி பாத்திரத்தை வச்சிடணும். ஸோ இந்த மாதிரி தான் தம் போடுற மெத்தடு. இப்போ முடிஞ்சதும் நம்மளோட பிரியாணி பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. எப்படி ஆரஞ்சு கலரில் இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, லாஸ்ட்டாக அந்த மேலே மட்டும் ஃபஸ்ட்டு லேயரில் நான் கேசரி பவுட்ரு ஆரஞ்சு கலர் எடுத்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி மேலே மட்டும் நல்லா தெளித்து விட்டுருக்கேன். அதனால் அந்த கலர் வந்து இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.